ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் சோயா சாப்பாடு ட்ராவலிங் டைமில் வெளியிலலாம் போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாப்பாடு ரொம்ப லைட்டாகவும் இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தரலாம். நம்ம குக்கரில் ஒரு குளிக்கிற நிலம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, இது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 1 கைப்பிடி அளவு புதினா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாம். வதக்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயாவை நல்லா பிழிஞ்சு சேர்த்து இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுட்டு, அரிசிக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியும் சேர்த்து கலக்கி விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சாப்பாடு ஈஸியாக ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ராவல் டைமில் இந்த மாதிரி லைட்டாக சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஆனால் ரொம்ப மத நிலம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.